நான் உங்கள் மோகன்குமார். இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா iPhone 12 பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே அப்டேட் வரும். வாங்க நம்ம வீடியோக்கள் போகலாம். இதுதான் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் iPhone மொபைல். பார்க்க வந்து ரொம்ப ஸ்லிம்மாக கொடுத்துருவாங்க பாக்ஸ் இந்த வாட்டி. நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேஸும் நான் வாங்கியிருக்கேன். இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே, வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். iPhone 12 பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பாக்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரியேட்டிவாக இனோவேட்டிவாக பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் இது வரைக்கும் ஸ்லிம்மாஸ்ட் ஒரு பாக்ஸ்னு சொல்லலாம். இது ஒரு முக்கியமான ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் வந்து என்னென்று நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஃபோனுடைய ஃபோன் இப்போ டிஸ்பிளே போட்டு ஒரு இதுக்கு கொடுத்துருக்காங்க, இன்ஸ்பிரேஷன் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ஐஃபோனுடைய லோகோ, ஐஃபோனுடைய டெக்ஸ்சர் அதெல்லாம் போடுறாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். நம்மளுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுத்துருக்காங்க. நம்ம ஐஃபோன் வந்து அந்த நான் வாங்கியிருக்க கலர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளாக் கலர் நம்ம வாங்கியிருக்க கலர். இந்த பேக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங், கிளாஸ் ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. பேக் சைடும் பார்த்தீங்கன்னா டியூவல் கேமரா கொடுத்துருக்காங்க, ஒரு எல்இடி கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்க்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பியூட்டிஃபுல்லான லோகோலாம் பார்த்துட்டு ஓகே, நம்ம ஃபோனை வந்து அப்புறம் பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி உள்ளே என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு சார்ஜிங் கேபிள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் வந்து இந்த ஸ்லிம்மஸ்ட்டு பாக்ஸ் கொடுத்துருக்க ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே வந்து சார்ஜர் வந்து அட்லீஸ்ட் அடாப்டராச்சும் வந்துட்டு இருந்தது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சார்ஜர் அடாப்டரும் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இது நம்மளுக்கு வந்து வெறும் இந்த கேபிள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சி டைப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் கேபிள், வெறும் இந்த கேபிள் மட்டும்தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு சார்ஜிங் பாயிண்ட் கிடையாது. இதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக பண்ணும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு இதுவும் கிடையாது. இவ்வளோ பே பண்ணி நம்ம வந்து ஒரு மொபைல் வாங்கும்போது ஒரு அதோடக்கு அடாப்டரும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே இரிட்டேட்டிங்காக இருக்கும். பட் ஆனால் வந்து இதை தான் வந்து அவங்க வந்து சொல்கிறது. இனிமேல் வர மொபைல் பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் தவிர எந்த ஒரு ஆக்சசரிஸும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கிளியராகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேட்லாக் ஒரு மாதிரி கொடுத்தாங்க. கேட்லாகும் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெல்லாம் ரொம்ப பெருசாக கொடுத்துருப்பாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிம்பிளாகவும் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு பேப்பர்ஸ், ஒரு 2-3 பேப்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கேட்லாக் எல்லாம் நம்மளுக்கு மேனுவல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி லோகோ வந்து இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிம் எஜெக்டரும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த லோகோலாம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து இது எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதிலாக வந்து முக்கியமான ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து சார்ஜிங் போட்டு கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி என்னோடய ஃபீட்பேக். ஓகே, நம்ம அதை பற்றி பார்ப்போம். நம்ம லாஸ்ட்டாக இதெல்லாம் நான் அந்த பக்கம் வைக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வேறு எதுவுமே கிடையாது. இந்த பாக்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. நம்ம வந்து இதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். நம்ம ஃபோனை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபோன் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷனே வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணதே அந்த பிளாக் கலர் அந்த கிளாஸ் அந்த ஒரு ஃபினிஷிங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்க. அது கூட பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்திங்க எப்போவுமே வந்து ஐஃபோனுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் வேப் வந்து ரேப் பண்ணியிருப்பாங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா பேக்கிங்கில் வந்து ஒரு பேப்பர் வந்து இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு புதுசான கான்செப்ட் தான். பட் ஆனால் நல்லாயிருக்கு. பார்த்திங்கன்னா பவர் பட்டன் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு இண்டிகேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சார்ஜிங் போட்டிருக்கு அப்படின்ட்டு. ஓகே, நான் வந்து இப்போது ஓப்பன் பண்ண போகிறேன். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபோன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க நல்லாவே. இந்த டிஸ்பிளே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து OLED டிஸ்பிளே கொடுத்தாங்க. அந்த OLED டிஸ்பிளே பார்த்திங்கன்னா இந்த வாட்டி வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்குன்னு தான் சொல்லலாம் ஐஃபோன். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து செராமிக்காக வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா 30% வந்து முன்ன ஃபோனை விட இப்போ வந்து அதிகமாக பொட்டன்ஷியல் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கீழே விழுந்தாலும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு டேமேஜ் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காங்க. சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கர்வ்டு இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பாக்ஸ் டைப் கொடுத்துறாங்க. இந்த 4லாம் இருக்கும், 4S அந்த மாதிரி மொபைல் அந்த மாதிரி ஒரு பழைய ஸ்டைலில் மொபைல் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா
ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு grip இருக்கிற ஒரு மொபைல். ஏன்னா உங்களுக்கு கர்வ்டு இதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், கொஞ்சம் வந்து ஸ்லிப் ஆக சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கிரிப்பாக இருக்குது, கேரி பண்ணுறது ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 12 மெகாபிக்சல் கேமரா இருக்குது. ரைட் ஹேண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பட்டன் மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, வேறு எந்த ஆப்ஷன்ஸும் கிடையாது. எங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டாப் அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, பேக் சைடு நம்ம திரும்பி பார்க்கும்போது பேக் சைடு வந்து டியூவல் வந்து கேமரா, ஆல்ரெடி நான் சொன்னேன் டியூவல் கேமராஸ் கொடுத்துருக்காங்க. டியூவல் கேமராவே பார்த்தீங்கன்னா 12 மெகாபிக்சலில் தான். அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி வந்து உங்களுக்கு ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஃப்ளாஷும் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லோகோ பிளேஸ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சென்டரில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே வந்து இந்த இடத்துக்கு மேலே இருக்கும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சென்டரில் லோகோ ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த லோகோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக பிகாக பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் நல்லாயிருக்கு. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 11 நம்ம 11 யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் தெரியும், சேம் டிசைன் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. பட் அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இருக்க எட்ஜஸ் வந்து ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளான ஒரு எட்ஜஸ் தான் சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த எட்ஜஸ்லாம் பார்க்க யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைலண்ட் மோடு அந்த ஆன் பண்ணுற பட்டன் இருக்கும். அதுக்கூட பார்த்தீங்கன்னா வால்யூம் மைனஸ் இருக்குது, வால்யூம் ப்ளஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து சிம் எஜெக்டர் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. எப்போவுமே வந்து ரைட் சைடில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து இதில் வந்து இன்னோவேட்டிவாக பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அந்த ஃபோன் வந்து நார்மலாக பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃபோனு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லலாம். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா 7+ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் அதோட ஃபீல் பார்க்கும்போதுக்கும் இதோட டச்சிங் பார்க்கும்போதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது டிஸ்பிளே இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 6.1 இன்ச் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல் OLED டிஸ்பிளே பார்க்க வந்து எல்லாமே நம்ம நல்லா இருக்குன்னு தான் சொல்லலாம். பியூட்டிஃபுல்லாக அவுட் சைடில் எல்லாமே நம்ம வந்து மொபைல் ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணதே உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மொபைல் வந்து இப்போ ஆன் ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு iPhone 14 வந்து இன்டர்னலாக கொடுத்துருக்காங்க. அந்த iPhone 14 OSன்றதால் ஆல்ரெடி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். iPhone 14 வந்து சூப்பரான ஒரு OS தான் இருக்குது. நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணதுக்கே வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வைஸில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கு. நான் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ்னு தான் சொல்ல முடியாது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். கம்ஃபர்டபுள், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. மொபைல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்ஸ் வந்து OS பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கும்போது உங்களுக்கு வந்து iOS 14.1 இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நான் அப்கிரேட் பண்ணுறது 14.3 இருக்குது இப்போ OS வந்து. இந்த மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா iPhone 11க்கும் இதுக்கும் இது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே குவாலிட்டி, அந்த கலர் ரெசல்யூஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் IP68 இருக்குது. IP68ன்றதால நம்மளால் வாட்டரில் வந்து ஒரு 6 மீட்டர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளால் 30 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஃபோனுக்கு வந்து அந்தளவுக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரொம்பலாம் தண்ணியில் போட்டுலாம் யூஸ் பண்ணாதீங்க. பட் ஆனால் உங்களுக்கு வந்து மழைலாம் பெய்யும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும் தான் நம்ம வந்து சொல்லலாம். iPhone 11ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்பிளே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து மாறிட்டே இருக்கும். iPhone 12ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4 வேரியண்ட்டி கொடுத்துருக்காங்க. 4 வேரியண்ட்டும் பார்த்தீங்கன்னா iPhone 12 இருக்குது, 12 mini இருக்குது, 12 Pro இருக்குது, 12 Pro Max அப்படின்ற ஒரு 4 வேரியண்ட் கொடுத்துருக்காங்க. 4 வேரியண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து ஒரு சூப்பரான ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் அவங்க சின்ன ஒரு மொபைல் வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஸ்பிளே அப்படின்ற நல்ல ஒரு ஃபீல் இருக்குது. கேமிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லாயிருக்கு. நான் முடிஞ்சால் அந்த வீடியோ கேமிங் பர்ஃபார்மன்ஸில் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் ஆகுது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு நான் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்மக்கிட்ட சார்ஜிங் இல்லாததுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐஃபோனில் வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. ஐஃபோன் சார்ஜர் தவிர நம்ம வேறு ஏதாவது சார்ஜிங் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட பேட்டரி வந்து சீக்கிரமாகவே ட்ரைன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து ஐஃபோனுடைய சார்ஜர் தான் வாங்கணும். நான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் சார்ஜிங் வந்து வாங்கியிருக்கேன். அந்த சார்ஜிங்கை தான் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் வந்து அஃபிஷியலாக வந்து ஐஃபோன் சார்ஜிங் வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து அவைல் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் வந்து சார்ஜிங் இதுவே கொடுக்க மாட்டோம். நீங்கள் வந்து ஆன்லைனில் இதுக்குன்னு வாங்கினீங்க அப்படின்னா நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவும் சார்ஜ் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்னு தான் சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சி டைப்பில் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு சார்ஜிங் இன்புட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்மளுக்கு வந்து நம்ம நார்மல் லைட்லிங் கேபிளில் சார்ஜ் ஆகும். இது வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. நம்ம இந்த கேபிள் இருந்தால் போதும். நம்மளுக்கு வந்து கேபிள் இந்த அடாப்டர் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அஃபிஷியலாகவே பண்ணுறது தான் வந்து என்னுடைய சஜஷன் வந்து நல்லதுன்னு சொல்லுவேன். இது கூட பார்த்தீங்கன்னா நான் கேஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த கேஸ் வந்து இதுக்கேற்ற மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த கேஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பட் இது ப்ரொடெக்ஷன் நல்லா இருக்குன்றதால இது வந்து வாங்கியிருக்கேன். உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு என்ன கேஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் உங்களுக்கு வந்து சார்ஜிங்லாம் வராது, இயர்ஃபோன்ஸ் வராது, எதுவுமே உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஆக்சசரிஸ் எதுவும் கிடைக்காது. ஐஃபோன் 11க்கும் 12க்கும் இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா சார்ஜிங்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து 8 வாட் சார்ஜர் வந்து ஐஃபோன் 11ல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 வாட் சார்ஜர்ஸ். எல்லா மொபைலுக்கும் பார்த்தீங்கன்னா 20 வாட் சார்ஜர்ஸ் தான்
கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்மளும் வந்து 20 வாட் சார்ஜர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பக்காவே இருக்குன்னு தான் சொல்கிறேன். பேட்டரி விஷயத்தில் வரலாம். பேட்டரி விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து ஒன் டே நீங்கள் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா வந்து நல்லா சார்ஜிங் வந்து கெப்பாசிட்டி பக்காவாக வந்துட்டுருக்கு. அந்த சார்ஜிங் இஷ்யூலாம் எதுவும் கிடையாது. நான் வந்து ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்ணும்போது நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பேக் சைடில் வந்து கிளாஸ் கொடுத்துலாம் அந்த கிளாஸில் வந்து ஃபிங்கர் வந்து நல்லாவே தெரியுது. என்னோடய ஃபிங்கர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூ இல்லாமல் வேறு ஏதாச்சும் கொஞ்சம் இதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பண்ணியிருக்கிறத மென்ஷன் பண்ணுறேன். மற்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்குன்னு தான் சொல்லலாம். என்னோடய ஃபீட்பேக் கேட்டிங்கன்னா இந்த ஃபோன் வந்து ரொம்பவே சூப்பரான ஃபோன், நல்லா வர்த்தான ஃபோன். பட் இவ்வளோ காசு கொடுத்துட்டு ஃபைனல் ஒரு பாயிண்ட் சார்ஜர் பாயிண்ட்டை வந்து சார்ஜர் அடாப்டர் கொடுக்காதது என்னுடைய ஒரு பிக்கஸ்ட் ஒரு மைனஸ் தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம இவ்வளோ பே பண்ணுறோம், எதுவுமே வரல. நிறைய ஃபோனில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வருது. இப்போ இதை பார்த்துட்டு எல்லா மொபைலும் வந்து மாற ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தான் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஒரு ஐடியான்னு தான் சொல்லலாம். எல்லா பிராண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஐஃபோன் ஏதாச்சும் ஒரு இது பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அதே மாதிரி தான் எல்லோரும் பிளான் பண்ணுறாங்க. அதனால் இதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்மளுக்கு ஃபோன் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வாங்க வேண்டியதாக இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஐஃபோன் 12 வந்து இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த வயர்லெஸ் சார்ஜிங் இந்த மேக்னெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நல்லா ஃபிக்ஸிங்கில் இருக்குது. நீங்கள் வந்து அந்த என்கிட்ட சார்ஜிங் கேஸ் இல்லாதனால அவங்களுக்கு வந்து ஷோ பண்ண முடியல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா இதோட கெப்பாசிட்டி வந்து வயர்லெஸ் சார்ஜ் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 வாட்ஸ்லேருந்தே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். லைட்டிங் கேபிள் யூஸ் பண்ணி நம்ம அந்த அடாப்டரில் சார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 வாட்ஸில் இருந்தால் சார்ஜ் ஆகும். அதனால தான் நம்ம 20 வாட் சார்ஜர்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐஃபோன் 12 அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஐஃபோன் 12 பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவ்யூ வந்து அன்பாக்சிங் ரிவ்யூ பார்த்தாச்சு. நம்ம இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சைனிங் ஆஃப் எம்ஆர்.